ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ட்ரைபாட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஃப்ளிப்கார்ட்டில் வந்திருக்கு. என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்ப்போம். ட்ரைபாட்னா ரெக்கார்டிங், என் வீட்டம்மா யூடியூப் சேனலில் சமையல் செஞ்சு போட்டு சம்பாதிக்கான ஒரு வழி. அதுக்கு கேமரா ஹோல்டர் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதை திறக்கிறதுக்கு பெரிய இதெல்லாம் தேவையில்லை, ஒரு குச்சி போதும். டைம் டொன்டொடைங் டொன்டொடைங். நேரா பிடிக்க. ஓ மை காட். இவ்வளோ ஸ்ட்ராங்காக நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க. எப்படி வருதுன்னு பார்ப்போம். உள்ள எல்லாம் இருக்கா இல்லையா? ரொம்ப டைட்டாக பண்ணிட்டாங்களோ? மொத்தமாக பிடிச்சிட்டோமா? வருது வருது விலகு விலகு வருது வருது. வருது. அந்த அங்கங்கே பிரிஞ்சிட்டு போயிட்டு அதெல்லாம் பார்த்துக்கிறாங்க. ட்ரைபாட் வந்து விட்டார். மோசமாக தான் இருக்குல்ல. இதில் என்னென்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம்னா ஒரு மைக்கு, அப்புறம் ஒரு ட்ரைபாட். இது மொபைல் ஸ்டாண்டு. உள்ள எதாவது இருக்கா? எல்லாம் துண்டு துண்டா அவ்வளோ. அப்போ எல்லாம் இருக்குன்னு அர்த்தம். மைக் வந்திருக்கு உள்ள. இது மொபைல் ஸ்டாண்டு, இது டோட்டல் ஸ்டாண்டு, ட்ரைபாட் ஸ்டாண்டு. இதில் ஒரு நல்ல ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இதில் லெவலரெல்லாம் இருக்குது. அதனால நம்ம ஸ்ட்ரைட்டாக சரியான அளவில் வச்சு வீடியோவை எடுக்கலாம். இதை நம்ம ரிலீஸ் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். அதில் 3 அடுக்கு வருது. 3 அடுக்கு பாதுகாப்பு அப்படிம்பாங்க. இதில் 3 அடுக்கு கம்பி வருது. எல்லாத்தையும் சரியாக லாக் பண்ணுங்க. இல்லாட்டி உங்கள் ஃபோனுக்கு உத்தரவாதம் கிடையாது. லாக் பண்ணிட்டு தன்னாலே திறந்துட்டா. சரியா தெரியலன்னா கொஞ்சம் பின்னுக்க போய்க்கோங்க. இந்த வீடியோவை எங்கள் பிள்ளை ஸ்மைலி தான் ரெக்கார்ட் பண்ணுது. எல்லாம் தெரியுதா? பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு பெரிய ட்ரைபாடு நம்ம வீடியோ ரெக்கார்டிங்காக வாங்கியிருக்கோம். என்னத்தை ரெக்கார்ட் பண்ண போகிறோம்னு தெரியலை, ஆனாலும் எதையாவது பண்ணுவோம். அப்புறம் இதை பார்த்தீங்கன்னா மொபைல் ஸ்டாண்டு. இப்படி வச்சுட்டு பண்ணணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சீக்கிரம் பண்ணிட்டோம். இப்படி என்னைய மாதிரி மோசமாக ஃபிட்டிங் பண்ணாதீங்க, உடஞ்சிரும். ஆக்சுவலாக கீழே வச்சு பண்ணிவிட்டு மேலே தூக்கி இருக்கணும். அப்படியே எல்லாத்தையும் தலைகீழ பண்ணிட்டோம். பரவாயில்ல. ரைட். இந்த இடத்துல மொபைலை ஹோல்ட் பண்ணி ரெக்கார்டிங்க ஆரம்பிக்க வேண்டியதான். என்னோட வீட்டம்மா சமையல் குறிப்பு போடுவாங்க, பாருங்க. நன்றி, வணக்கம். பார்க்க நல்லா இருக்கு, நல்ல ஹைட்டாகவும் இருக்கு. ஒர்த்து த ப்ராடக்ட்டு. காசுக்கான நல்ல மதிப்பான ஒரு பொருள் தான் வாங்கியிருக்குன்னு நினைக்கிறேன். சரி, ரைட். எல்லாத்தையும் கரெக்டாக டைப் பண்ணிடுங்க. இல்லை போனு சுவாடிக்கிட்டு போகும். அப்போ